அனைவருக்கும் வணக்கம். ஆதி தளத்தில் ஒராவர்த்தனை திசைகதி கூறுவர் சொல்கிற எப்படி இருப்பாங்க. தக்கிட்ட தக்க தக்கச்சிட்டு தான் தக்கிட்ட தக்க தக்கச்சிட்டு தான் தக்கிட்ட தக்க தக்கச்சிட்டு தான் தக்கிட்ட தக்க தக்கச்சிட்டு தக்கதி கிக்கு டாக்டர் குங்கு தட்டதி கிக்கு டாக்டர் கொன்ன கூகுத. அடுத்தது தக்கிட்ட தக்க தக்கச்சிட்டு தான் தக்கிட்ட தக்க தக்கச்சிட்டு திக்கு கிக்கு டாக்டர் கொன்ன தட்டதி கிக்கு டாக்டர் குங்கு தக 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 தான். அடுத்தது தக்கிட்ட தக்க தக்கச்சிட்டு தான் தக்கிட்ட தக்க தக்கச்சிட்டு கிக்கு டாக்டர் குக்கு டாக்டர் கிக்கு டாக்டர் குங்கு தகும் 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 தான். அடுத்தது தக்கிட்ட தக்க தக்கச்சிட்டு தான் தக்கிட்ட தக்க தக்கச்சிட்டு டாக்டர் கொன்ன தட்டதி கிக்கு டாக்டர் குங்கு தக்கும் தக்கும் தக்கும். அடுத்தது தக்கிட்ட தக்க தக்கச்சிட்டு தான் தக்கிட்ட தக்க தக்கச்சிட்டு குங்கு டாக்டர் கிக்கு டாக்டர் குங்கு தக்கும் தக்கும் தக்கும்.